ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு டிஜிபி வாட்டர். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, வெப்பன் ட்ரைல் ஸ்பின் பண்ண போயிடும். போடு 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 பர்மனண்ட்டு வேறு லெவல் கைஸ். இது மாதிரி பர்மனெண்ட் இப்போ சும்மா ஸ்பின்னாக போடுவோம். 3-4 வச்சுருக்கு ஸ்பின்னாக போடுவோம். சுதை சுற்றுனால இது மேலே இருக்கிற 4மே பர்மனெண்ட்டு, கீழே 4 இன்னும் பர்மனெண்ட்டு கிடைக்கவே இல்லை. ஓடு ஸ்பேஸு ஆனால் அது ஏற்கனவே பர்மனெண்ட்டு. பெட்டோட ஃபுட்டு, அப்புறம் நமக்கு பவுண்டி 3 நாளைக்கு வேறு லெவலு மாஸ். அவ்வளோ கைஸ், வீடியோ முடிஞ்சு கைஸ். பாய் கைஸ்.